ஹலோ நண்பா, இன்றைக்கும் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ வந்து நம்ம சந்திச்சிருக்கோம்னு சொல்ல முடியும் நண்பா. இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு காரை பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒன்று சொல்ல ஆசைப்பட்றேன். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண தான் நம்மளுக்கு வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். லைக் பண்ண தான் நம்மளுக்கு வீடியோ வந்து கண்டென்ட் நிறையா போடணுன்னு தோணும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த வீடியோலாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போட்டுட்ருக்கேன். எந்தெந்த வண்டியெலாம் புதுசாக வருதோ, எந்தெந்த கார்லாம் புதுசாக வருதோ அதெல்லாம் போட்டுட்ருக்கேன். இந்த வகையில் ஒரு காரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொன்றும் சொல்லிக்கிறேன். ப்ரொமோஷன்ஸ்லாம் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக என்ன ஏதாவது ப்ரொமோஷன் பண்ணோன்னா கீழே வந்து நம்மளுக்கு வந்து டிஎம் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு வண்டியோட இன்ஜினோட ஸ்பெக்ஸ் சைஸில் நம்மளுக்கு இன்ஜினோட டைப்புன்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா, என்ன வண்டினே சொல்லாமல் என்னென்னமோ சொல்கிறியடா அப்படின்னு நினைப்பீங்க. டொயோட்டா தரப்பில் வந்து டொயோட்டா இனோவாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வண்டியோட ஸ்பெக்ஸ் வந்து சும்மா செம்மையாகவே இருக்கும். காரை பற்றி சொல்லவே வேண்டாம். ரொம்ப தோரணையான காரு. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக ஸ்டேபிளாக விற்றுக்கிட்டு இருக்க ஒரே டொயோட்டானாவே அந்த வண்டி தான் மேக்ஸிமம் வந்து எல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னே சொல்ல முடியும். ஏன்னா அதை தவிர்த்து மற்றபடிலாம் இப்போ இருக்க வண்டிங்கெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க. ஆனால் 15 வருஷமாக வந்து அந்த வண்டி ஸ்ட்ராங்காக விற்றுக்கிட்டு இருக்குது. அந்த வண்டியோட இன்ஜினோட டைப்புன்னு நம்மளுக்கு பார்க்கும்போது 2.4 லிட்டர் டீசல் இன்ஜின் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேரியன்ட் ஃபுல்லாகவே நம்மளுக்கு டீசல் தான், எதுவுமே நம்மளுக்கு பெட்ரோல் கிடையாதுன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். இதோட சிசி நம்மளுக்கு பார்த்தோம்னா 2393 சிசி வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் மேக்ஸிமம் பவர் நம்மளுக்கு பார்த்தோம்னா 147.5 PHP at 3000 RPMல வந்து நம்மளுக்கு ரீச் பண்ணுது. இதோட மேக்ஸிமம் டார்க் நம்மளுக்கு பார்த்தோம்னா 343 Nm ஆஃப் டார்க் அட் 2800 RPMல வந்து நம்மளுக்கு ரீச் பண்ணுது. 4 சிலிண்டர்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வால்வுன்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா 4 வால்வில் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. டிஒஹெச்சி இன்ஜின் தான் நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபியூயல் டைப் சிஸ்டம்ஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா CRDAன்ற ஒரு ஃபியூயல் சிஸ்டம் டைப் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. டர்போ சார்ஜ்டு இன்ஜின் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்து நம்மளுக்கு வந்துடுது. மேனுவல் ட்ரான்ஸ்மிஷன், இதுலேயே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக் ட்ரான்ஸ்மிஷனும் இப்போ வந்துருக்கு. அதே போல் நம்மளுக்கு RWDன்னு சொல்லிட்டு டிரைவிங் டைப் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்கும்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். வண்டியோட ஃபியூயல் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் நம்மளுக்கு பார்க்கும்பொழுது டீசலில் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதோட ஃபியூயல் கேப்பபிலிட்டி நம்மளுக்கு பார்த்தோன்னா 55 லிட்டர்ஸ் வந்து டேங்க் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய டேங்காகவே கொடுத்துருக்காங்க. BS 2.0ன்ற வேரியண்ட்டில் வந்து இது வந்து லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். BS 6 தாண்டி இப்போ 2.1 சொல்லிட்டு வேரியண்ட்டில் வந்து இப்போ போயிட்டுருக்காங்க எல்லா வண்டியும். அதே லேட்டஸ்ட் எடிஷனில் இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கன்னு நம்மளுக்கு சொல்ல முடியும். வண்டியோட ஃப்ரண்ட்ஸோட சஸ்பென்ஷன்ஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா டபுள் வைஸ் போன் வித் ஸ்டார்சன் பார் சஸ்பென்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ரியர் சைடு வந்து நம்மளுக்கு பார்த்தோம்னா 4 ஸ்டெப் வித் காயில் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டியரிங் டைப் வந்து நம்மளுக்கு எலக்ட்ரானிக் ஸ்டியரிங் டைப் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் நம்மளுக்கு பார்த்தோம்னா ராக் பேனாக் எல்லாமே வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. டேனிக் ரேடியேஷன் நம்மளுக்கு பார்க்கும்போது 5.1ன்ற இதில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு நம்மளுக்கு ரெண்டுமே வந்து டிஸ்பிளேஸ்லையும் அவைலபிளாக இருக்குது. ட்ரம் பிரேக். நெக்ஸ்ட் இந்த காரோட ஓவரால் டைமென்ஷன் நம்மளுக்கு பார்க்கும்போது வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. வண்டியோட ஓவரால் லென்த்துன்னு பார்க்கும்போது 4730 mm கொடுத்துருக்காங்க. வித்துன்னு பார்க்கும்போது 1830 mmல கொடுத்துருக்காங்க. ஹைட்டுன்னு பார்க்கும்போது 1775 mmல கொடுத்துருக்காங்க. இதோட ஃபுட் ஸ்பேஸ் வந்து 300 லிட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சீட்டு நம்மளுக்கு 3rd சீட்டுன்னு இருக்கும். அதை மடக்கிட்டு கூட நம்மளுக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் வந்து ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. 7 to 8 மெம்பர்ஸ் வந்து சூப்பராக வந்து கம்ஃபர்ட்டாக வந்து உட்காந்துட்டு போகிறதுக்கு சூப்பராக இருக்கணும்னு நம்மளுக்கு சொல்ல முடியும். வண்டியோட வீல் பேஸ்ன்னு பார்க்கும்போது 2750 mmல கொடுத்துருக்காங்க. வண்டியோட ஓவரால் வெயிட் 1800 kilograms வெயிட் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 5 டோர் வச்சு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 2, பேக்கில் 2. அதுக்கப்புறம் பேக்கில் டிக்கியில் வந்து நம்மளுக்கு வந்துடும்னு சொல்ல முடியும். ஆல்ரெடி சொன்ன பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, அதுக்கப்புறம் ரியர் மிரரு எல்லாமே நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஏர் கண்டிஷனர் இருக்குது, ஹீட்டர் இருக்குது, அட்ஜஸ்டபிள் ஸ்டீரிங் இருக்குது, ஆட்டோமேட்டிக் கிளைமேட்டிக் கண்ட்ரோல் வந்து சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. லோ ஃபியூல் வார்னிங், அதுக்கப்புறம் ஆக்சசபிள் பவர் அவுட்லெட்டு, டேங்க் லைட்டு, அதுக்கப்புறம் வென்டேட் மிரர் இருக்குது, ரியர் ரீடிங் லேம்ப் இருக்குது, அதுக்கப்புறம் ரியர் சீட்டு ஹெட் ரெஸ்ட் இருக்குது, அட்ஜஸ்டபிள் ஹெட் ரெஸ்ட் இருக்குது, ரியர் சீட் சென்டர் ஆம் ரெஸ்ட் இருக்குது, அதுக்கப்புறம் ஹை அட்ஜஸ்டபிள் ஃப்ரண்ட் சீட் பெல்ட் இருக்குது, கப் ஹோல்டர் இருக்குது. கப் ஹோல்டருக்கு ஃப்ரண்ட்லேயும் இருக்குது, பேக்லேயும் இருக்குது. ரியர் ஏசி வென்ட்டும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். சீட் லம்பரு சப்போர்ட்டு, க்ரூசிங் கண்ட்ரோல் அவைலபிளாக இருக்குது. நேவிகேஷன் சிஸ்டம்ஸ் அவைலபிளாக இருக்குது. பார்க்கிங் சென்சார் வந்து நம்மளுக்கு
ரியரில் இருக்குது, சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. கீழே என்ட்ரி இருக்குது. ஒன்ஸ் பட்டன் நம்மளுக்கு வந்து டச் பண்ணனா போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகிக்கிற மாதிரி சூப்பரான ஆப்ஷன்ஸ்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. க்ளவ் பாக்ஸ் கவுலிங் அதை கூல் பண்ணிக்கிற ஆப்ஷன்ஸும் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பரான இன்டீரியர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. டாக்கோமீட்டர் வந்து எலக்ட்ரிக்கல் வைஸ் மல்டிபிள் ட்ரிப் மீட்டர் அவைலபிளாக இருக்குது. லேசர் சீட்ஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. லெதர் ஸ்டியரிங் வீல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. லெதர் ஃப்ராப் கியர் ஷிஃப்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. க்ளவ் கம்பார்ட்மெண்ட் இருக்குது. டிஜிட்டல் கிளாக் இருக்குது. அவுட் சைடு டெம்பர்மீட்டர் டிஸ்பிளே வந்து அவைலபிளாக இருக்குது. டிஜிட்டல் ஓடாமீட்டர் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் கண்ட்ரோல் ஈகோ மோட்ஸ் வந்து நம்மளுக்கு ஹைட் அட்ஜஸ்டபிள் டிரைவிங் சீட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அட்ஜஸ்டபிள் ஹெட்லைட்டு, ஃபாக் லைட்டு, ஃபாகில் ஃப்ரண்ட்டு பேக் 2 ஃபாகும் இருக்குது. அதே போல் பவர் அட்ஜஸ்டபிள் எக்ஸ்டீரியர் ரியர் வியூ மிரர் இருக்குது. எலக்ட்ரிக் ஃபோல்டர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்கன்னே சொல்ல முடியும். சேஃப்டி வைஸ் நம்மளுக்கு ஏபிஎஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பிரேக்கிங் அக்சஸரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பவர் டோர் லாக்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம லைட்டாக டோரை க்ளோஸ் பண்ணோன்னா டப்புன்னு வந்து அடிக்கிற மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. 7 ஏர் பேக்ஸ் வந்து ரொம்ப சேஃப்டியாகவே இருக்குன்னு நம்மளுக்கு சொல்லுவோம். டிரைவிங் ஏர் பேக்ஸும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பேசஞ்சருக்கு ஏர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. சைடு லெஃப்ட்டு ரைட்டு 2 சைடுமே நம்மளுக்கு வந்து ஏர் பேக்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. டே அண்ட் நைட் வியூ மிரர் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பேசஞ்சர் சைடு ரியர் வியூ மிரர் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. சீட் பெல்ட்ஸு எல்லாமே வந்து அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. கிராஷ் கண்ட்ரோல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னா மேபி அது வந்து நம்மளுக்கு அலாட்மெண்ட் கொடுக்கும். யாருக்காவது ஒருத்தர் வந்து நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த அலாட்மெண்ட்டும் இருக்குது. அதுக்கப்புறம் இபிடின்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் டெஃப்ட் டிரைவிங் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்பீட் அலர்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்பீட் சென்சிட்டிவ் ஆட்டோ டோர் லாக்ஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக கொடுத்துருக்காங்க. நீ நமக்கு முட்டி வைக்கிற இடத்துல வந்து ஏர் பேக்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கன்சோல்லாம் ரொம்ப பெரிய கன்சோல், ரேடியோஸு, ஸ்பீக்கர்ஸு, ஃப்ரண்ட்டு பேக் ரியரு, இன்டிகிரேட்டட் 2DI ஆடியோஸோடு நம்மளுக்கு கிடைக்கிது. வயர்லெஸ் ஃபோன் சார்ஜிங் அவைலபிளாக இருக்குது. யூஎஸ்பி ஆக்ஸ் இன்புட்டு, அதுக்கப்புறம் ப்ளூடூத் கனெக்ஷனு, டச் ஸ்க்ரீன், பெரிய டச் ஸ்க்ரீன்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. 8 இன்ச்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆண்ட்ராய்டு ஆப்பிள் அண்ட் கார் பிளேன்னு சொல்லிட்டு இந்த எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு கனெக்ஷன் பண்ணிக்கிற மாதிரி சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. மொத்தம் 6 ஸ்பீக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். டிஸ்பிளே வந்து 8 இன்ச்சஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அதே போல் கேப்பபிலிட்டி வந்து டச் ஸ்க்ரீன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ளிக்கபிள் டியூரிங் ஃபங்க்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்பவே கொடுத்துருக்காங்கன்னே நம்ம சொல்ல முடியும். இந்த வண்டியோட ஃபஸ்ட் வேரியண்ட் வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு 22 லட்சத்துலேருந்து இதோட கடைசி வேரியண்ட் பார்த்தோம்னா நம்மளுக்கு 30 வரையும் நம்மளுக்கு போகுது. ரொம்ப சூப்பரான ஒரு கிறிஸ்டா, இதோட இனோவா கிறிஸ்டாலாம் போகும்போது டாப் வேரியண்ட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. டாப் நாச்சாகவே கொடுத்துருக்காங்க. கலர் வெரைட்டி நம்மளுக்கு பார்த்தோம்னா நம்ம கேட்குற கலர் வெரைட்டிக்கு அவங்களுக்கு வந்து பண்ணி தந்துருவாங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். கிரே கலர் அவைலபிளாக இருக்குது. சில்வர் கலர் அவைலபிளாக இருக்குது. அதை விட்டோம்னா நம்மளுக்கு வந்து ப்ரௌன் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பிளாக் அவைலபிளாக இருக்குது. காமனாக பிளாக் வந்து நிறைய பேர் வருவாங்க. சூப்பர் ஒயிட்டுன்னு சொல்லிட்டு அது ஒரு ஒயிட் அவைலபிளாக இருக்குது. மொத்தம் 6 கலர்ஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. சூப்பரான ஒரு வண்டி, செம்ம கம்ஃபர்ட், டூரிங், க்ரூசிங்க்கு ரொம்ப சூப்பரான ஒரு வண்டினே சொல்ல முடியும். கண்டிப்பாக இந்த கார் வந்து செம்மையாக இருக்கும் சொல்ல முடியும்.